அன்புள்ள மீன ராசி அன்பர்களே வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி குரு 4ஆம் இடம் செல்கிறார். 7.5 சனியில் சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறார். 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வருகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரியனும் ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்துக்கு தனுசு ராசிக்கு வருகிறார். 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்து உள்ளனர். மீன ராசியினருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகிறது. யோகம் பெருகும். காதல் திருமணம் வெற்றிகரமாக முடியும். வீட்டில் பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வர். ஜென்ம சனி என்பதால் சிறிது கஷ்டம். கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை நன்றாக பராமரிக்க வேண்டும். கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி போன்றவை வரலாம். சுகர் பேஷண்ட்ஸ், பிபி உள்ளவர்கள் உடலை நன்றாக செக்கப் செய்து கொள்ள வேண்டும். பெரிய சோதனைகள் இருக்காது. ஏனென்றால் 7.5 சனியில் உள்ள ஜென்ம சனியை குரு தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தார். தற்சமயம் விலகிவிட்டால் கூட மிகப்பெரிய சோதனைகள் என்று சொல்ல முடியாது. வண்டி வாகனம் செல்லும் போது சற்று கவனமாக செல்லுங்கள். பாத்ரூம் செல்லும் போது கவனமாக செல்லுங்கள். சிலர் வண்டி வாகனம் வாங்கலாம். தங்களுக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் வீடு கட்ட ஆசைப்படுபவர்களுக்கு வீடு கட்டலாம். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. என்றைக்கோ வாங்கி போட்ட பிளாட்டுகளை நல்ல விலைக்கு விற்பீர்கள். 10இல் செவ்வாய் சூரியன் குரு பார்வையில் இருப்பதால் ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம், பதவி சம்பள உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். மொத்தம் பெரிய சோதனைகள் இருக்காது. மீனராசினருக்கு சிறு சிறு உடல் நல குறைபாடுகள் தான் இருக்கும். சற்று உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். 10ஆம் இடத்தில் சூரியன் குரு பார்வையில் இருப்பதால் சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். மிலிட்ரி டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளவர்களுக்கு மேன்மை அடைவர். பதவி உயர்வு உண்டாகும். இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். ஆக குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். விவசாயம் நன்றாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.